வெல்கம் டு தமிழ் டெக் 360. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹைக்விஷன் ஒரு புல்லட் கேமரா. இது அன்பாக்சிங் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. ஸோ இந்த கேமரா வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 2 மெகா பிக்சல் கேமரா. உடைய மாடல் வந்துட்டு DS2CD 2023G2I. இந்த கேமரா வந்துட்டு ஒரு 2 மெகா பிக்சல் கேமரா. இந்த கேமரா வந்துட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃபு, அப்புறம் ஆன்போர்ட் ஸ்டோரேஜ் ஆப்ஷனில் வந்துட்டு உங்களுக்கு மைக்ரோஃபோன் ஆட் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த கேமரா வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ப்ரீமியம் ப்ராடக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா பார்த்திங்கன்னா பழைய ஹைக்விஷன் புல்லட் கேமராலாம் உங்களுக்கு வந்துட்டு பாடி வந்துட்டு பிளாஸ்டிக் கொடுத்துருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வர்றது வந்துட்டு மெட்டலில் கொடுக்குறாங்க. ஸோ இது வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணி அதோடைய கேமராவுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்துட்டு ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க ஹைக்விஷனுடைய இது. அதுக்கப்புறம் ஒரு ட்ரில் டெம்ப்ளேட்டு. ஸோ இதை வச்சு நம்ம வாலில் ஃபிக்ஸ் பண்ணும்போது, இந்த லேபிள் வச்சு ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக நம்ம ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் இடலாம். அப்புறம் ஒரு எல்என்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு வாட்டர் ப்ரூஃப் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த கேபிள் அவுட்டோர் கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை கொடுத்து நம்ம கனெக்ட் பண்ணணும். வித் ஸ்க்ரூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா வந்துட்டு நல்ல வெயிட்டாகவே இருக்குது. இந்த ஃபுல் பாடி உங்களுக்கு வந்து மெட்டல் தான், பிளாஸ்டிக் எங்கேயுமே கிடையாது. ஃபுல் பாடி எல்லாமே மெட்டல் தான். நல்லா வெயிட்டாகவே இருக்குது. ஸோ இந்த கேமரா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஐஆர் லைட் வந்துட்டு உங்களுக்கு நைட் டயத்தில் ஒரு 40 to 50 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு ஐஆருடைய ரேஞ்சு அந்த நைட்டில் வந்துட்டு ரேஞ்சு கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு POE இந்த ஈத்தர்நெட் போட்டு இது வந்துட்டு நம்ம செப்பரேட்டாக பவர் அடாப்டரு 12 வோல்டேஜ் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த கேமரா வந்துட்டு POE தான் ஒர்க் ஆகும். ப்ளஸ் நீங்கள் POE இல்லை பவர் அடாப்டர் இருக்குன்னா பவர் அடாப்டர் கொடுத்துட்டு லேண்ட் கேபிளை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்ட் வந்து இந்த பேனல் வந்து எதுக்குன்னா நம்ம வந்துட்டு SD கார்டு, இதில் மைக்ரோ SD கார்டு நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரீசெட் பண்ணுறதுக்கும் மைக்ரோ SD கார்டுக்கும் இதில் அந்த ஸ்க்ரூ இங்கே ரிமூவ் பண்ணிவிட்டு தான் உள்ளே வந்துட்டு நீங்கள் மைக்ரோ கார்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரீசெட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்ட் மறந்துட்டிங்கன்னா அந்த டிவைஸ் ஓப்பன் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரீசெட் ஆகிரும். ஸோ அந்த கேமரா வந்துட்டு நம்ம இது ரிமூவ் பண்ணும்போது ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன் பிறகு தான் நம்ம ரிமூவ் பண்ணணும். நான் வீடியோ டெமோக்காக உங்களுக்கு நான் ஃப்ரண்ட்டில் உள்ளதை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். நார்மலாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாமல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண பிறகு அதை ரிமூவ் பண்ணுறது நல்லது. ஸோ ஃபுல் பாடி உங்களுக்கு வந்து நல்ல மெட்டல் தான், ஃபுல் அலுமினியம் மெட்டல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விதத்துலேயும் குவாலிட்டி பொறுத்துக்கிற வரைக்கும் அவுட்டோருக்கும் நல்லாவே கேப்பபிள். இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. தேங்க்யூ.